முக்கிய செய்திகளை பார்த்து வருகிறோம். கன்னடத்தில் மட்டும் பெயர் பலகைகள் வைக்க வேண்டும் என்று கூறி கன்னட அமைப்பினர் பெங்களூரில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த கடைகளின் பெயர் பலகைகளை உடைத்து கன்னட அமைப்பினர் அட்டகாசத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழு விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் வாசு, அவரிடம் பேசலாம். வணக்கம் வாசு, இது தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம். வணக்கம். கர்நாடகாவில் கட்டாயம் கன்னட பெயர் பலகைகள் வைக்க வேண்டும் என்று கூறி கர்நாடகா தலைநகரான பெங்களூருவில் கன்னட அமைப்பினர் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த கடைகளின் பெயர் பலகைகளை அடித்து உடைத்து அட்டுழியத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது கர்நாடகாவில் வணிக வளாகங்கள், கடைகள் மற்றும் பிரபல நிறுவனங்களின் பெயர் பலகைகளை ஆங்கிலத்தில் இருப்பதாகவும் அவற்றை கன்னட மொழியில் வைக்க வேண்டும் என்று கன்னட அமைப்பினர் பலமுறை போராட்டம் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் இன்று பெங்களூர் புறநகர் பகுதியான தேவநல்லி பிரபல வணிக வளாகம் மற்றும் கடைகளின் பெயர் பலகைகள் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பெயர் பலகைகள் கன்னட மொழியில் இல்லை என்று போராட்டம் நடத்திய கர்நாடக ரட்சண வேதிக்கை உள்ளிட்ட கன்னட அமைப்புகள் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகளை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு அத்துமீறி நடந்து வருகின்றனர். அனைத்து பெயர் பலகைகளும் முழுமையாக கன்னட மொழியில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். பெங்களூர் நகரில் இருந்து விமான நிலையத்திற்கு செல்லும் போது சாலையில் உள்ள மெக்டானஸ் உணவகம், அழகு நிலையம், சிறிய பெரிய நிறுவனங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆகியவற்றின் ஆங்கில பெயர் பலகைகளை உடைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி சாலையோரத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆங்கில விளம்பர பலகைகளும் சேதப்படுத்தி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் விமான நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பெங்களூர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட கன்னட அமைப்பினரை கைது செய்துள்ளனர். இதனிடையே கடந்த 2018 கர்நாடக அரசு கொண்டு வந்த 60% கன்னட என்ற விஷயத்தை பெயர் பலகைகள் கட்டாயம் செயல்படுத்த வேண்டும் என்று மாநகராட்சி உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது.